ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹோம் கிச்சன் ரெசிபீஸ். இப்போ நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி அப்புறம் சாதத்து கூட ரொம்பவே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுருக்கேன். இந்த சுடுதண்ணியில் 50 கிராம் சோயா சங்க்ஸ் சேர்த்துக்கலாம். இந்த சோயா சங்க்ஸ் இந்த சுடுதண்ணியில் நல்லா ஊறி வரணும். அந்த நேரத்தில் நம்ம கிரேவி நல்லா ஊற விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ட்ரை பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை எடுத்திருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகு இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 3 காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வாசனை வர அளவு வறுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 4 பெரிய துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு 8 பல் பூண்டு, அப்புறம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், கூடவே வாசனைக்காக ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், அப்புறம் 2 கிராம்பு, அப்புறம் ஒரு 1/2 கப் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் இதை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்தோம். இந்த மிக்ஸி ஜாரில் ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காய், வெங்காயம், பூண்டு அது கூடவே இந்த மல்லி விதை இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க பேன்லேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பட்டை, அன்னாச்சிப்பூ, அப்புறம் கிராம்பு 3, ஏலக்காய் 3 இதெல்லாம் சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா இந்த வெங்காயம் வதங்கும் போதே இது கூட நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புதினா, கொத்தமல்லி எல்லாம் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கினதும் இதில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூளை இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த கிரேவிக்கு நல்ல கலர் கொடுக்கும். நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மலான மிளகாய்த்தூள் கூட 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கின அப்புறம் ஒரு தக்காளியை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி, வெங்காயம் நல்லா சேர்ந்து வரணும். அந்தளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு வந்ததும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மஞ்சள் தூள் இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது அவசியம் இல்லை. இப்போது நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்தளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் குறைவாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது பச்சை வாசனைலாம் போய் நல்லா ரெடி ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்க போகிறேன். இப்போது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க சோயா சங்க்ஸ் இதில் சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு சோயா சங்க்ஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிரேவியோட நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்க போகிறேன். இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கணும். அந்த அளவு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த மீல் மேக்கர் கிரேவி உங்களுக்கு ரெடியாக கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே ஹோம் கிச்சன் ரெசிபீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.